மரத்தில் இருந்த ஒரு பச்சோந்தியை எடுத்துகிட்டு போய் பிள்ளைங்களுக்கெல்லாம் காட்டினோம். We took a chameleon that was on a tree and showed it to our children. அப்போது காணொளி எடுக்கிறதுக்கெலாம் அதிக வசதிகள் இல்லை, புகைப்படங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டோம். We could not take many videos those days, so we just clicked some pictures. இது ரொம்ப ஒரு அமைதியான ஒரு மிருகமாக தான் இருந்தது. ஒரு குச்சி நீட்டினோடனே அது மேலே ஏறி உட்காந்துருச்சு. It was very timid that when we stretched a stick towards it, it climbed on it and sat on it. பொதுவாக மிருகங்கள் நம்ம அதை தாக்குற வரைக்கும் நம்மளை அது தாக்காது. Generally, animals don't attack us until we attack them. நம்முடைய கடமை என்னடா, இந்த மாதிரி பூச்சிகள் இல்லைனா மிருகங்களை அடித்து கொல்லாமல் அதோடைய இயற்கையான சூழ்நிலையிலேயே அது வளர்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். It is very important duty of ours to take care of the animals and birds, insects around us.